இந்த ஃபர்ஸ்ட் வீடியோவில் ஒரு பையன் ஒரு வீட்டுக்கு முன்னாடி நின்று கதவை தட்டுறான். அவனோட ஐடென்டிட்டியை மறைக்கிற விதமாக மாஸ்க் அண்டு ஹூடி போட்டிருக்கான். ஆல்சோ லெஃப்ட் ஹேண்ட் ஹூடி பாக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு எதையோ ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கான். மோஸ்ட்லி ஒரு கன்னாக இருக்கும். ஹவுஸ் ஓனருக்கும் யாருன்னு தெரியல. ஸோ கொஸ்டின் பண்ணுறாங்க. அதுக்கு அந்த பையன் நான் தான்னு ரிப்ளை பண்ணுவான். இப்படி ரிப்ளை பண்ணதும் அகெயின் கேள்வி கேட்பாங்க. அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாமல் அவன் போயிடுவான். பட் இது இன்னும் மோசமாக்க இன்னொரு ஆள் ஒரு குப்பை தொட்டி பின்னாடி இருந்து வெளியில வருவான். இவங்க அப்புறம் பேக் டோருக்கு போய் ஓப்பன் பண்ண பார்ப்பாங்க. பட் அது லாக்ல இருந்தனால போயிடுவாங்க. ஸோ பேசிக்கா இவங்க ஹவுஸ் ஓனர் டோர் ஓப்பன் பண்ணதும் குப்பை தொட்டி பின்னாடி ஒழிஞ்சிருக்கவன் வெளியில வந்திருப்பான். நல்ல விதமாக இவங்க பிளான் படி நடக்கலை. இவங்க திருட வந்தாங்களா இல்லை அதை விட மோசமாக என்ன பண்ண வந்தாங்களான்னு தெரியல. இந்த வீட்டோட ஓனர் அவரோட பேக்யார்ட் கேட் ஓப்பனில் இருக்கிறத பார்ப்பார். என்னவா இருக்குன்னு அவரோட கேமரா ஃபுட்டேஜை செக் பண்ணால் இந்த வீடியோவை அவர் பார்த்தாரு. ஒரு ஆள் கிளவுன் காஸ்டியூம்ல ஒரு நைஃப் வச்சுட்டு வந்திருப்பான். அவன் வீட்டோட எல்லா டோரையும் போய் செக் பண்ணியிருப்பான். மோஸ்ட்லி இது 2016 நடந்ததாக இருக்கணும். அப்போ தான் நிறைய பேர் அமெரிக்காவில் க்ளவுன்ஸ் மாதிரி ட்ரெஸ் பண்ணிவிட்டு ப்ராங்க் பண்ணாங்க. பட் அது கூடவே இந்த மாதிரி சான்ஸை யூஸ் பண்ணிவிட்டு தப்பான செயலையும் சில பேர் பண்ணாங்க. இதில் வந்த ஆளும் இந்த வீட்டுக்குள்ளே போக ட்ரை பண்ணியிருக்கான். பட் அவன் என்ன பிளானில் வந்திருக்கான்னு அவனுக்கு தான் தெரியும். இந்த ஃபுட்டேஜை கொலராடோவில் ஒரு நாள் நைட் நேரத்தில் எடுத்தது. 3 மவுண்டன் லயன்ஸ் இந்த வீடுங்க சைடில் சுற்றிட்டு இருக்குங்க. ஒரு லைன் உங்கள் கேமரா கிட்டேயும் வருது. இந்த ஏரியாவில் இது மாதிரி லைன்ஸ் பார்க்குறது ரொம்ப ரேர். ஏன்னா அதுங்க பேருக்கு ஏற்ற மாதிரியே அதுங்க மவுண்டன்ஸில் தான் இருக்கும். பட் எதுவும் நடக்காமல் இதுங்க வந்த இடத்துக்கே போயிடுச்சுங்க. ஆனால் சப்போஸ் யாராச்சும் அவங்க பெட் ஆர் யாராச்சும் வீட்டு விட்டு வெளியில் வந்திருந்தா கதையே மாறி இருக்கும். 2017 மார்ச்சில் இந்த ஃபுட்டேஜ் எடுக்கப்பட்டது. இதில் இந்த வீட்டோட ஆப்போசிட் வீட்டில் ஃபயர் ஆனதை பார்க்க முடியுது. நெய்பர்ஸ்லாம் அவங்க பார்க் பண்ணி இந்த காரை எடுக்கிறாங்க. கூடவே ஃபயர் டிபார்ட்மெண்ட்டும் வருது. சில டைமுக்கு அப்புறம் ஒரு பீஸ் எரிஞ்சிட்டே இந்த வீட்டோட புஷ்ல விழுது. இந்த வீட்டோட புஷ்ஷும் சீக்கிரமாகவே எரிய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பட் பெருசாக ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நெய்பரை பார்த்து அணைக்க வராரு. இது நடக்கும்போது இந்த வீட்டோட ஓனர் வீட்டில் இல்லை. ஸோ அவர் எங்கே இருக்காரோ அங்கேருந்து டோர்பெல் ஸ்பீக்கர் வழியாக பேசுகிறாரு.
நல்ல விதமாக ஃபயர் டிபார்ட்மெண்ட் ஃபயரை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க. அண்ட் நெய்பர்ஸ் அக்கம் பக்கம் பரவாமல் பார்த்துக்கினாங்க. இந்த ஃபுட்டேஜில் ஒரு ஆள் இவங்க வீட்டோட டோரை தட்டுறாரு. பட் தட்டுற டைம் தான் சரியில்லை. மார்னிங் 3 மணி இந்த ஆள் நாக் பண்ணிட்டு இருக்கான். அவன் ஹவுஸ் ஓனரை வெளியில் வந்து பேச சொல்கிறான். அப்போ பாஸ் ஆகிற ஒரு காரையும் லிஃப்ட் கேட்குறான். ஆனால் அந்த கார் இவனை கண்டுக்காம போயிடுது. ஸோ மறுபடியும் இவன் வந்து டோரை தட்டுறான். அவன் எதனா ட்ரக்ஸில் இருக்கானா, அவர் உண்மையாக ஹெல்ப் வேணுமா, இல்லை வேற எதனா பிளான்ஸோடு வந்திருக்கானா தெரியல. பட் அவனோட ஃபேஸை பார்க்கும்போது ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியுது. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் ஒருத்தர் வந்து ஹெல்ப் கேட்குறான் அப்படின்னா பெஸ்ட்டுமோ ஃபஸ்ட்டு போலீஸை கூப்பிட்டு தான். ஏன்னா உண்மையாக ஹெல்ப் கேட்டு வந்திருக்கலாம், இல்லைனா உங்களை ஏமாற்றவும் வந்திருக்கலாம். ஸோ நீங்கள் போலீஸ் கூப்பிட்றேன்னு சொல்லும்போது அவனுக்கு உண்மையாக ஹெல்ப் வேணும்னா அங்கே நின்று ஸ்டே பண்ணுவான், இல்லைனா அங்கேருந்து போயிடுவான். ஸோ டோர் ஓப்பன் பண்ணு என்றைக்குமே கரெக்டாக என்னமோ இல்லை. அண்ட் அதிகாலை 3 மணிக்கு அடித்தா கண்டிப்பாக ஓப்பன் பண்ணு ஒரு நல்ல ஐடியாவே இல்லை. ஆகஸ்ட் 2020 காலையில் ஒரு 4 மணிக்கு முன்னாடி நடந்த இந்த வீட்டோட டோர்பெல் கேமரா ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. ஒரு ஆள் இவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு கேஸ் கேன்லேருந்து ஊற்றிட்டு இருக்கான். அவன் போனதுமே ஃபயர் ஸ்டார்ட் ஆகுது. நல்ல விதமாக யாருக்கும் எதுவும் ஆகலை. ஆனால் 2 வீடு அப்புறம் ஒரு கார் இல்லை டேமேஜ் ஆகியிருக்கு. ஹவுஸ் ஓனருக்கும் யாரும் இருக்கலான்னு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. வெளியிலேருந்து பார்க்கும்போது யாரோ ரேண்டமாக தான் சும்மா பண்ணியிருக்காங்க தோணுது. அதுதான் இன்னும் பயத்தை கூட்டுது. செப்டம்பர் 2021 ஒரு நைட்டில் யாரோ 2 பேர் 3 மணி காலையில் நாக் பண்ணுறாங்க. யாரா இருக்குன்னு ஹவுஸ் ஓனர் ஃபோனை பார்க்குறாரு. அதில் 2 பேர் பார்க்க டீனேஜர்ஸ் மாதிரி இருக்காங்க. ஆனால் அவங்க கொலம்போ போலீஸ்னு சொல்கிறாங்க. அதில் ஒருத்தன் கேமரா இருக்குன்னு தெரியாமல் முன்னாடி வரான். ஆனால் அவன் கூட வந்தவன் கேமரா இருக்குன்னு சொல்கிறான். ஸோ போலீஸாக இருந்தால் எதுக்கு ஐடென்டிட்டியை மறைக்க பயப்படணும்? இல்லை ஃபர்ஸ்டில் இருக்க ஆள் கிளியராகவே கன்று ஹூடிக்குள்ளே இருந்து எடுக்கிறத பார்க்கலாம். Can I help you? CPD, we need to ask you a couple questions. I'm sorry? CPD, we need to ask you a couple questions. May you please step to the front door, please? CPD? Yes, this is CPD. We would like you to step to the door, please. Can I see a badge? We would like you to step to the door, please, sir. I don't have to show you my badge, sir. அவன் ஹவுஸ் ஓனர்கிட்ட நாங்கள் சிபிடி போலீஸ், ஸோ உங்ககிட்ட சில கொஸ்டின்ஸ் கேட்கணும், ஸோ வெளியில் வர சொல்கிறோம். ஆனால் ஹவுஸ் ஓனர் உஷாராக உங்கள் பேட்சை காட்டுங்க கேட்குறாரு. அதுக்காக நாங்கள் பேட்சை காட்டுன்னு அவசியம் இல்லை சொல்கிறான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன்கிட்ட இருந்தால் தானே காட்டேன். ஹவுஸ் ஓனர் இவங்க ஃபேக்குன்னு தெரிஞ்சு உண்மையான போலீஸை கூப்பிட்டாரு. CPD, open the door. அவங்க என்ன பிளானில் வந்திருக்கலாம்னா, ஹவுஸ் ஓனர் வெளியில் வந்ததும் கண்ணில் மிரட்டி திருட வந்திருக்கலாம். ஆர் இல்லைனா அதை விட மோசமான இன்டென்ஷனில் கூட வந்திருக்கலாம்.
மே 2018 ஒருத்தங்க அவங்க காரை லாக் பண்ணாம விட்டுடுவாங்க. அப்போ அந்த கார் அன்லாக்காக இருக்குன்னு கண்டுபிடிச்சி அவங்க காருக்குள்ள இருந்து திங்ஸ்லாம் ஒருத்தன் எடுப்பான். ஆனால் அதே ஆள் சில மணி நேரம்க்கு அப்புறம் அவன் திருடின சாவி வச்சுட்டு வீட்டை திறக்க பார்ப்பான். ஆனால் அவன் திருடின சாவியில் வீட்டோட சாவி இருக்காது. இங்கே நடக்கும்போது ஹவுஸ் ஓனர் தூங்கிட்டு இருக்காங்க. சப்போஸ் சாவி மட்டும் இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும் தெரியல. அண்ட் இவனுக்கு இங்கே கேமரா இருக்குன்னு தெரியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவன் கொஞ்சம் கூட ஐடென்டிட்டியை மறைக்க ட்ரை பண்ணல. இந்த ஃபுட்டேஜில் ஒரு ஆள் இந்த வீடியோவில் வந்த எல்லார் மாதிரியும் ஒரு ஊடி போட்டுட்டு கூடவே ஒரு கிரிப்பியான மாஸ்கையும் போட்டிருக்கான். டோர் ஹேண்டில் பிடிச்சிட்டு தள்ள பார்ப்பான். டோர் லாக்ல இருக்கு தெரிஞ்சனால நாக் பண்ணுவான். கொஞ்சம் செகண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு அவனோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸை ஹேண்ட்லேருந்து வைப் பண்ணிட்டு போவான். ஒரு நிமிஷம் கழிச்சு ஹவுஸ் ஓனர் டோருக்கு வருவாங்க. அப்போ இவன் காரில் இருப்பான். இவங்க கத்தி என்ன வேணும்னு கேட்பாங்க. அவன் எதுவுமே சொல்லாமல் ஸ்பீடாக ஓட்டிகிட்டு போயிடுவான். ஹவுஸ் ஓனருக்கு எந்த ஐடியாவும் கிடையாது இவன் யாருன்னு. இவன் மாஸ்க் போட்டுட்டு அந்த ஃபிங்கர் பிரிண்ட்ஸை அழைச்சிருக்கானா கண்டிப்பாக ஒரு நல்ல காரியத்துக்கு வரல. ஆல்சோ மாஸ்க் போட்டனால போலீஸ்க்கும் சுத்தமாக ஐடென்டிஃபை பண்ண கஷ்டம். ஜூலை 2020 ஒருத்தங்க அவங்க FB பேஜில் அவங்க டோர்பெல் ஃபுட்டேஜை போடுவாங்க. அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ பெல் அடிச்சிருப்பாங்க. யாருன்னு அவங்க ஃபோனில் செக் பண்ண ஒரு ஆள் ஃபுல் பியர்டு வச்சுட்டு நாக் பண்ணிட்டு இருந்தான். அவனோட தாடி அண்ட் ஹேர் எல்லாமே கிரேவாக இருந்துச்சு. அமேண்டா, அதாவது இந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர், இந்த ஆள் யாருன்னு தெரியல சொல்கிறாங்க. ஸோ அவனை கண்டுக்காம இருந்தாங்க. ஆனால் இவன் விடலை. நாக் பண்ணிட்டு ரிங் அடிச்சுட்டு இருக்க போதே நான் உங்ககிட்ட பேசணும், உங்ககிட்ட சில கொஸ்டின்ஸ் கேட்க வேண்டியிருக்கு சொல்கிறான். Are you sure? I just rang your doorbell because I have a couple questions for you. Are you sure? I just rang your doorbell because I have a couple questions for you. Are you sure? What? Are you sure? I just rang your doorbell because I have a couple questions for you. Are you sure? Are you positive? Are you sure? I just have a couple questions for you. Are you sure? Are you positive? I just have a couple questions for you. Are you sure? Are you positive? Are you sure? Are you absolutely certain? இவன் ஆர் யூ ஷூர்னு ரிப்பீட் பண்ணிட்டே இருந்தான். அமாண்டா வீட்டில் தனியாக இருந்தனால அவங்க ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணி நடக்கிறத சொன்னாங்க. அப்படியே 911க்கும் கால் பண்ணாங்க. ஸோ அவங்க ஹஸ்பண்ட் அவரோட ஃபோன் வழியாக டோர்பெல் கேமராவை ஆக்சஸ் பண்ணுவார். இவனை கண்டுக்காமல் இருக்கிறது எந்த விதத்துலையும் ஹெல்ப் பண்ணலை தெரிஞ்சு இவன் கூட டோர்பெல் ஸ்பீக்கர் வழியாக பேசுவார். How are you? What? Yeah? Are you sure? Who are you? Hey, I just had a couple questions. I just wanted to ask you about TV show. Yeah, can you hear me? What I'm looking for is for the girl that's in the house to come out here because I'm going to rape her and kill her. Do you have her open the door? I'm going to rape and kill the girl that's on the other side of this door when she lets me in. I want to rape her and kill her because I have a knife and a gun. Yeah, and I'm going to knock on her door again. All right. இவன் கேஷுவலாக நான் என்ன பண்ண வந்தேன்னு சொல்கிறான். அப்புறம் அவனே கிளம்பிடுறான். போகும்போதே அவனுக்கு அவனே பேசிட்டு போகிறான். Yeah.
இவனோட பாடி லாங்குவேஜ் பார்த்தா இவன் ஏதோ ஒரு ட்ரக்ஸில் இருக்க மாதிரி இருக்கு. அது மேபி எதனா மென்டல் இல்னஸ் இருக்கலாம். என்னடா அமெண்டா இதனால பயந்தாலும் அவங்க இவன் வேற யாராச்சும் தொல்லை பண்ணக்கூடாதுன்னு இந்த ஃபுட்டேஜை அப்லோட் பண்ணாங்க. ஆல்சோ அதில் இவன் அரெஸ்ட் பண்ணிட்டதாகவும் அப்டேட் பண்ணியிருக்காங்க.